ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு மை கிச்சன். இன்றைக்கி பிரிஞ்சி ரைஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஹோல் கரம் மசாலா, அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், அதை பிச்சு போட்டுக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெரிய சீரகம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நீட்டமா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். லைட்டா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா ஒரு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்ல பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா 3 தக்காளியை நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதனால 3 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்க மீடியம் சைஸ் தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியா தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இவ்வளோத்தையும் சேர்த்து இதோட பச்சை வாசனை போறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இன்னைக்கு கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ 3 சேர்த்திருக்கேன். இது கூடவே நீங்க காலிஃப்ளவர், பீஸ் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு 1 கை அளவுக்கு கொத்தமல்லி நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அரிசியை நல்லா கழுவி வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 2 கப் அரிசிக்கு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இதுல 2 கப் தேங்காய் பால் 3 கப் அளவுக்கு தண்ணிங்கிற ரேஷியோல சேர்த்துக்கலாம். ரைஸை நல்லா கிளறி விட்டாச்சு. இதுல 2 கப் தேங்காய் பால் நம்ம இப்ப சேர்த்துக்கலாம். மூணு கப் அளவுக்கு தண்ணி. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமா கொத்தமல்லி மேல தூவி மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல நல்லா குக் ஆகட்டும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் பிரெட்டை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அந்த பிரெட் இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் மூடிட்டு தம் வச்சிடலாம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு. ஒரு 5 மினிட்ஸ்க்கு தம்ல வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ் இது. ரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உதிரியா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
ரொம்பவே டேஸ்டியான ஈஸியான பிரிஞ்சி சாதம் ரெடி. தேங்க்யூ.